இப்போ சளி அதிகமாக இருக்குது, அது ஃபாஸ்ட்டாக ரிலீவ் பண்ணணுன்னா நம்ம ஒரு நல்லெண்ணெயில் இல்லைன்னா ஒலிவ் ஆயிலில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் தான் நல்லது பெஸ்ட்டு. இல்லைன்னா சிந்தட்டிக் நார்மல் கற்பூரம் நம்ம கொஞ்சம் பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க ஒரு பாட்டிலில். அப்பப்போ நம்ம இப்போ ப்ரீத் பண்ணும்போது டிஃபிகல்ட்டி இருக்குன்னா அது ஒரு வார்ம் வாட்டரில் நம்ம தண்ணி வெந்நீர் தண்ணியில் கொஞ்சம் துளசி இல்லைன்னா கற்பூரவல்லி அந்த மாதிரி கொஞ்சம் ஹெர்ப்ஸ் போட்டுட்டு இந்த எண்ணெயிலிருந்து ஒரு 2-3 ட்ராப்ஸ் அந்த தண்ணியில் போட்டு நல்லா ஆவி பிடிங்க. ஆஸ்துமாவால் வர்ற அந்த ப்ரீத்திங் பிரச்சனைங்க ஃபாஸ்ட்டாக சரியாயிடும்.